ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம வயலுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வயலில் வந்து எள்ளு விதைச்சிருக்கோம். செடிகள் எல்லாமே நல்லா வளர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே வந்து மொட்டு எடுக்கவே ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சில செடிகளில் பூக்கவுமே ஆரம்பிச்சிருச்சு. இவங்க வந்து அம்மா அப்பா வந்து மருந்தடிக்கிறதுக்கு மருந்து கலந்துட்டுருக்காங்க. செடிகள்லாம் வந்து தண்டு துளைப்பான் புழு வந்துடுச்சு. புழுக்கள் எல்லாமே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக கூடு கட்டின மாரி முனையில் வந்து வருது. அதனால் வந்து மருந்து அடிக்கலாம்னு வச்சுருக்கோம். எப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.